என்னாச்சு டாக்டர்? ஏன் ஸ்னீஸ் பண்ணிட்டே இருக்கீங்க? ஒன்றும் இல்லைம்மா, கோல்டு 2 நாளா. ஆனால் நம்மளுக்கு இந்த கோல்டு மட்டும் இல்லை, மீதி எல்லாம் வந்தாலுமே நம்ம சீஸ் வரும். ஸோ அதை பற்றியே நம்ம இன்றைக்கி டாபிக் பேசிடுவோமா? என்னென்ன பண்றீங்க? ஓ, ஜலதோஷம் பிடிச்சிருக்குமா? ஆவி பிடிச்சிட்டு இருக்கேன். ஆச்சி, ரொம்ப மோசமான வியாதி இது. மருந்து சாப்பிட்டா ஒரு வாரத்தில் போயிடும், மருந்து சாப்பிடலன்னா 7 நாளில் போயிடும். கோல்டு இருந்தால் மட்டும்தான் ஸ்னீசிங் வரும் அப்படின்ற மாதிரி சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க. பட் சில பேர் வீடு கூட்டும்போது ஸ்னீசிங் வரும், சில பேர் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஸ்னீசிங் வரும், சில பேர் எதனா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஸ்னீசிங் வரும், ப்ளஸ் கையெல்லாம் லைட்டாக தடித்து இந்த மாதிரி ஆகிடும். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதெல்லாம் அலர்ஜிக் ரெஸ்பான்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நார்மலாக சாப்பிட்டுட்டு இருக்கோம், சில பேருக்கு என்னென்னா கத்திரிக்காய் ஒத்துக்காது. பிரிஞ்சால் எனக்கு சின்ன வயசில் இருக்கும்போது கத்திரிக்காய் ஒத்துக்காது. யூஸ்வலி கத்திரிக்காய் ஒத்துக்காமல் ஒரு நாள் எங்கள் அம்மா கொடுத்தாங்கன்னு நான் சாப்பிட்டு கை ஃபுல்லாக தடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கத்திரிக்காய் ஒத்துக்காதுன்னே நான் சாப்பிட்றதே அப்படின்னு நான் நிறுத்திட்டேன். இப்போ வரைக்கும் நான் ட்ரை பண்ணது கிடையாது. அந்த மாதிரி சில பேருக்கு சில ஃபுட்டு ஒத்துக்கவே ஒத்துக்காது. இப்போது ரீசெண்டாக ஆரம்பித்த ஒரு ரோஸ் மில்க் கடையில் நார்மலாகவே அந்த இது வேறு ஒட்டியிருப்பாங்க, லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் ப்ளீஸ் டோன்ட் கன்சியூம் அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ டைரி ப்ராடக்ட் எடுத்துக்கிறது நிறையா பேருக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஸோ அந்த ஒத்துக்காமல் இருக்கிறதுக்கு அவங்க முன்னாடியே டிஸ்க்ளைமர் போட்டுடுறாங்க, இதை குடித்தா உங்களுக்கு ரிஸ்க் வரும், அதனால் குடிக்காதீங்க அப்படின்ட்டு. அப்போ நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு நம்மளுக்கு எந்த ஃபுட்டு ஒத்துக்குது, எந்த ஃபுட்டு ஒத்துக்காது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம் ஆக்சுவலி. ஏன்னா அலர்ஜிக் ரெஸ்பான்ஸ்னாலேயே ஒரு சர்வே சொல்லுது, இத்தனை பர்சன்டேஜ் இத்தனை வருஷத்தில் தே ஹேவ் லாஸ்ட் தேர் லைஃப் அப்படின்ட்டு. இது எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு தெரியல, பட் ஸ்டில் ஐ ஹவ் ரெட் எ பேப்பர் அபவுட் திஸ். ஒரு ரெப்யூட்டட் ஜேர்னல் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் சொல்லுது. அப்போ நம்ம இந்த அலர்ஜிக் ரெஸ்பான்ஸு எப்படி இருக்கும், எந்த மாதிரியான டெஸ்ட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபுட் இன்டாலரன்ஸ் அப்படின்னு ஒரு பிளட் டெஸ்ட் இருக்குது யூஸ்வலி. அந்த ஃபுட் இன்டாலரன்ஸில் என்னென்ன நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, இப்போது நீங்கள் வெஜிடேரியனில் நம்மளுக்கு சொல்லவே முடியாது என்னென்னலாம் மெட்டீரியல்ஸ் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ சில பேருக்கு கடுகு ஒத்துக்காது, சில பேருக்கு சீசேம் ஆயில் ஒத்துக்காது, சில பேருக்கு கோகோனட் ஆயில் ஒத்துக்காது, சில பேருக்கு நான் சாப்பிட்ற மாரி எனக்கு பிரிஞ்சால் ஒத்துக்காது, சில பேருக்கு ஃபெனுக்ரீக் ஒத்துக்காது, சில பேருக்கு இந்த டைரி ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா மில்க் ஒத்துக்காது, கர்ட் ஒத்துக்காது, ப்ளஸ் இந்த கேசின் ஒத்துக்காது, பட்டர் ஒத்துக்காது, அந்த மாதிரி நிறையா. இப்போ நான்வெஜ் சாப்பிட்றாங்க அப்படின்னா மீட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதில் சில பேர் போர்க் சாப்பிடுவாங்க, போர்க் ஒத்துக்காது, சில பேருக்கு ஃபிஷ்ஷு சாப்பிட்டாலே ஒத்துக்காது, ஃபுல்லாக உடம்புலாம் கடிச்சிடும், சில பேருக்கு பீஃப் சாப்பிட்டா ஒத்துக்காது. ஸோ அந்த மாதிரி ஒருத்தவங்க சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட உடம்புல உள்ள அலர்ஜிக் ரெஸ்பான்ஸ் நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துரும். அது எப்படின்னா, ஒன்று ஸ்னீசிங்கில் ஆரம்பிக்கும், ஒன்று உடம்பு ஓவராக வேர்க்க ஆரம்பிச்சிடும், சில பேருக்கு கை ஃபுல்லாக தடிச்சிடும், ரேஷஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் அலர்ஜிக் ரெஸ்பான்ஸோட சிம்டம்ஸ். ஸோ இந்த அலர்ஜியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஃபுட் இன்டாலரன்ஸ் டெஸ்ட் எடுத்துக்கலாம். அலர்ஜி டெஸ்ட்டுன்னே தனியாக இருக்கும், அதை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ரொம்ப பேசிக்கான டெஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரு சிபிசி எடுத்து பாருங்கள், ப்ளஸ் டோட்டல் ஐஜிஇ, இம்யூனோ குளோபுலின் எப்சிலான்னு சொல்லுவாங்க. ஸோ டோட்டல் ஐஜிஇ நீங்கள் எடுத்து பார்த்தாலே நார்மலாக உங்களுக்கு உடம்புல இன்ஃப்ளமேஷன் இருக்கா இல்லையா, அலர்ஜிக் ரெஸ்பான்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அந்த டெஸ்ட்டை உங்களால் எடுத்து பார்க்க முடியும். ஸோ நம்ம என்னென்ன பண்ணணும், டோட்டல் ஐஜிஇ, பேசிக் டெஸ்ட் சிபிசி, ப்ளஸ் ஃபுட் இன்டாலரன்ஸ் ஃபுட் அலர்ஜன் டெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எந்தெந்த ட்ரக்கு உங்களுக்கு ஒத்துக்கலை. இப்போ நார்மலாக ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, ஒரு மாத்திரை எடுத்துக்கிறாங்கன்னா சில பேருக்கு உடம்பு எல்லாமே தடிச்சிடும். ஸோ அந்த ட்ரக்குக்கு கூட நம்மளுக்கு அலர்ஜி டெஸ்ட்டு இருக்குது. ஸோ இந்த டெஸ்ட்டை பற்றி மேலும் விவரம் தெரியணும், இல்லை வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ப்ளீஸ் கான்டாக்ட். தேங்க்யூ ஸோ மச்.